දිනාටම ආයුබෝවන්. அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு சிங்கள ஹுருவமு. இன்றைய பதிவுக்கு செல்லும் முன்னர் நீங்கள் இப்போதுதான் எங்களின் சிங்கள ஹுருவமு யூடியூப் சேனலை முதல் முறையாக பார்வையிடுறீங்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்வதோடு பக்கத்தில் இருக்கும் பெல் ஐகானில் ஆல் என்றதை கொடுத்து கொள்ளுங்கள். மேலும் எங்களின் காணொளிகள் உங்களுக்கு பிடித்த வண்ணம் இருந்தால் மறக்காமல் மற்றவருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். අද අපි එමදාම පාවිච්චි කරන வாக்கிய කීපයක් ගැන බලමු. இன்றைக்கு நாங்கள் தினமும் பயன்படுத்தும் வாக்கியங்கள் சிலவற்றை பார்ப்போம். මම ඒක බලන්න පුළුවන්ද? நான் அதை பார்க்க முடியுமா? මම ඒක බලන්න පුළුවන්ද? நான் அதை பார்க்க முடியுமா? මම එට යනවා. நான் நாளை செல்கிறேன். මම එට යනවා. நான் நாளை செல்கிறேன். ඔබට මාව දන්නවාද? உங்களுக்கு என்னை தெரியுமா? ඔබට මාව දන්නවාද? உங்களுக்கு என்னை தெரியுமா? ඔබට බොහොම ස්තුතියි. உங்களுக்கு மிக்க நன்றி. ඔබට බොහොම ස්තුතියි. உங்களுக்கு மிக்க நன்றி. கௌத மிதுளே ඇවිත් ඉන්නේ? யார் முற்றத்தில் வந்திருப்பது? கௌத மிதுளே ඇවිත් ඉන්නේ? யார் முற்றத்தில் வந்திருப்பது? ஏ ළමයා කුමක්ද කරන්නේ? அந்த பிள்ளை என்ன செய்கிறது? ஏ ළමයා කුමක්ද කරන්නේ? அந்த பிள்ளை என்ன செய்கிறது? மே මොකක්ද? இது என்ன? மே මොකක්ද? இது என்ன? குமார் செல்லம் කරනවා. குமார் விளையாடுகிறான். குமார் செல்லம் කරනවා. குமார் விளையாடுகிறான். විදුහල්පති කාර්යාලයේ ඉන්නවා. அதிபர் காரியாலயத்தில் இருக்கிறார். විදුහල්පති කාර්යාලයේ ඉන්නවා. அதிபர் காரியாலயத்தில் இருக்கிறார். ඔයාට මොනවාද ඕන? உங்களுக்கு என்ன வேண்டும்? ඔයාට මොනවාද ඕන? உங்களுக்கு என்ன வேண்டும்? බෝලය කොහෙද? பந்து எங்கே? බෝලය කොහෙද? பந்து எங்கே? ඇතුළට එන්න. உள்ளே வாருங்கள். ඇතුළට එන්න. உள்ளே வாருங்கள். குருதுமா කොහෙද ඉන්නේ? ஆசிரியர் இங்கே இருக்கிறார். குருதுமா කොහෙද ඉන්නේ? ஆசிரியர் இங்கே இருக்கிறார். மல்லி மிஹி என்ன? தம்பி இங்கே வாருங்கள். மல்லி மிஹி என்ன? தம்பி இங்கே வாருங்கள்.
மட்டதென்ன எனக்கு தாருங்கள். மட்டதென்ன எனக்கு தாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமானதும் பயனுள்ளதுமான சிங்கள தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு நீங்கள் எங்களின் சிங்கள ஹுரமு யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்வதோடு பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கான்லையும் ஆல் என்றதை கொடுத்துக்கொள்ளுங்க. மேலும் எங்களின் காணொளி உங்களுக்கு மாத்திரமின்றி மற்றவருக்கும் பயனுள்ளது என்று நினைத்தால் மற்றவருக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much for your lovely support. Keep watching Single Hurwemu.